எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். My dear beloved brothers and sisters, I greet and welcome each and every one of you in the name of our Lord and Savior Jesus Christ. வெளிப்படுத்தின விசேஷம் 1:18 நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். We are continuing to meditate from the book of Revelation, chapter 1 and verse 18. வெளிப்படுத்தின விசேஷம் 1:18. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராய் இருக்கிறேன். Revelation chapter 1 and verse 18. And the living one, and I was dead, and behold, I am alive forevermore, and I have the keys of death and of Hades. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு ஒவ்வொருவருக்கும் தன்னை எப்படி வெளிப்படுத்தினார் என்பதை குறித்து தான் நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். We are continuing to meditate as to how is it that the Lord Jesus Christ, after his resurrection, he revealed himself to others. குறிப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சகோதரனாகிய யாக்கோபுக்கு எப்படி தன்னை வெளிப்படுத்தினார் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். In particular, we are going to meditate as to how is it that the Lord Jesus Christ revealed himself to his brother James. முதல் முறையாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவர்களுக்கு பிரயோஜனமாக இதற்கு முன்பாக 10 விதமாக ஒவ்வொருவருக்கும் தன்னை எப்படி வெளிப்படுத்தினார் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம். For the benefit of those who are watching this program for the first time, we are going to give an introduction to you as to how is it that the Lord Jesus Christ revealed himself in 10 different ways. முதலாவதாக மகதலேனா மரியாளுக்கு வெளிப்பட்டதை குறித்து மார்க்கு 16:9, யோவான் 20:15, 16 பார்க்கிறோம். First of all, we can read as to how is it that the Lord Jesus Christ revealed himself to Mary Magdalene in Mark chapter 16 verse 9 and also in John chapter 20 verse 15 and 16. இரண்டாவதாக கல்லறையின் அருகில் இருந்த ஸ்திரீக்கு தன்னை எப்படி வெளிப்படுத்தினார் என்று மத்தேயு 28:9 பார்க்கிறோம். Secondly, we can read in Matthew chapter 28 and verse 9 as to how is it that he revealed himself to the woman who was standing next to the tomb. மூன்றாவதாக எம்மாவூருக்கு சென்று கொண்டிருந்த இரண்டு சீடர்களுக்கு தன்னை எப்படி வெளிப்படுத்தினார் என்பதை குறித்து லூக்கா 24:13 31 வரையிலும் பார்க்கிறோம். Thirdly, we can read as to how is it that the Lord Jesus Christ revealed himself to 2 disciples who were on their way to Emmaus in Luke chapter 24 verses beginning from 13-31. நான்காவதாக அப்போஸ்தலனாகிய பேதுருவுக்கு தன்னை வெளிப்படுத்தினதை குறித்து 1 Corinthians 15:5, லூக்கா 24:34 பார்க்கிறோம். And the fourth thing that we can read about is that in 1 Corinthians chapter 15 and verse 5 and also in Luke chapter 24 verse 34 where the Lord Jesus Christ revealed himself to Apostle Peter. ஐந்தாவதாக 10 சீஷர்களுக்கு தன்னை எப்படி வெளிப்படுத்தினார் என்பதை குறித்து யோவான் 20:19 பார்க்கிறோம்.
And as the fifth incident we can read about is that in John chapter 20 and verse 19, where he revealed himself to 10 disciples. ஆறாவதாக 11 சீஷர்களுக்கு தன்னை எப்படி அவர் வெளிப்படுத்தினார் என்பதை குறித்து யோவான் 20:26 பார்க்கிறோம். And as the sixth incident we can read in John chapter 20 and verse 26 as to how was it that he revealed himself to 11 disciples. ஏழாவதாக 7 பேருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை எப்படி வெளிப்படுத்தினார் என்பதை குறித்து யோவான் 21:1 22 பார்க்கிறோம். And as the seventh thing we can read in John chapter 21 verses beginning from 1-22 as to how was it that the Lord Jesus Christ revealed himself to 7. எட்டாவதாக கலிலேயாவில் உள்ள ஒரு மலையில் 11 பேரை சந்தித்ததை குறித்து மத்தேயு 28:16 பார்க்கிறோம். And as the eighth incident, we can read in Matthew chapter 28 and verse 16 as to how the Lord Jesus Christ met with 11 on a mountain in Galilee. ஒன்பதாவதாக 12 சீஷன் தெரிந்தெடுக்கப்பட்ட பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை எப்படி வெளிப்படுத்தினார் என்பதை குறித்து 1 Corinthians 15:5 அப்போஸ்தலர் 1:26 பார்க்கிறோம். In 1 Corinthians chapter 15 and verse 5 and also in Acts chapter 1 verse 26 we read as to how is it that the Lord Jesus Christ revealed himself after the 12th disciple Matthias joined them. மத்தாய் என்ற சீஷன் தெரிந்தெடுக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். We are able to read that Matthias was chosen. 10வதாக 500 சகோதரர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவராக தன்னை எப்படி வெளிப்படுத்தினார் என்பதை குறித்து 1 Corinthians 15:6 பார்க்கிறோம். And as the 10th thing, in 1 Corinthians chapter 15 and verse 6, we are able to read as to how is it that the Lord Jesus Christ revealed himself to 500 brethren who were chosen by him. 11வதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு தன்னுடைய சகோதரனாகிய யாக்கோபுக்கு வெளிப்படுத்தினதை குறித்துதான் நாம் தியானிக்க போகிறோம். We are going to meditate as to how is it that the Lord Jesus Christ as the 11th thing appeared to James, his brother. 1 Corinthians 15:7 1 Corinthians chapter 15 and verse 7. 1 Corinthians 15:7 பின்பு யாக்கோபுக்கும் அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனம் ஆனார். 1 Corinthians chapter 15 and verse 7. Then he appeared to James, then to all the apostles. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, யாக்கோபு என்று அறிவிக்கப்படுகிற அந்த பெயர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சகோதரனை குறிக்கிறது. My dear beloved brothers and sisters, the name James that appears over here refers to the name of the brother of the Lord Jesus Christ. கலாத்தியர் 1:19 Galatians chapter 1 and verse 19 கலாத்தியர் 1:19 கர்த்தருடைய சகோதரனாகிய யாக்கோபை தவிர அப்போஸ்தலரில் வேறு ஒருவரையும் நான் காணவில்லை.
Galatians chapter 1 and verse 19. But I did not see any other of the apostles except James, the Lord's brother. அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய சபைக்கு எழுதின நிருபத்தில் கர்த்தருடைய சகோதரனாகிய யாக்கோபு என்று அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். In the epistle that Apostle Paul writes, he very clearly mentions, except James, the Lord's brother. யாக்கோபு என்ற இந்த பெயர் செபதேயுவின் குமாரர் அல்ல. The name James over here does not refer to the son of Zebedee. செபதேயுவின் குமாரரை குறித்து மத்தேயு 4 அதிகாரம் 21 வசனத்தில் வாசிக்கிறோம். We can read about James, the son of Zebedee, in Matthew chapter 4 and verse 21. மத்தேயு 4 அதிகாரம் 21 வசனம். அவர் அவ்விடம் விட்டு போகையில் வேறே ரெண்டு சகோதரராகிய செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபதேயுவினுடைய படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டு அவர்களையும் அழைத்தார். Matthew chapter 4 and verse 21. Going on from there, he saw two other brothers, James, the son of Zebedee, and John, his brother, in the boat with Zebedee, their father, mending their nets, and he called them. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு 4 சகோதரர்கள், 3 சகோதரிகள் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. My dear beloved brothers and sisters, the word of the Lord God tells us that the Lord Jesus Christ had 4 brothers and 3 sisters. மத்தேயு 13 அதிகாரம் 54 வசனத்திலிருந்து 58 வசனம், மார்க்கு 6 அதிகாரம் 3 வசனம், லூக்கா 8 அதிகாரம் 19 வசனத்தில் நாம் இதை குறித்து பார்க்கிறோம். We are able to read about this in Matthew chapter 13, verses beginning from 54 to 58, and also in Mark chapter 6, verse 3, and also in Luke chapter 8, verse 19. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரியாள் அவர்களுக்கு முதற் பேரான குமாரன் என்பதை குறித்து தியானிக்க போகிறோம். We are going to meditate that the Lord Jesus Christ is the firstborn son of Mary. மத்தேயு 1 அதிகாரம் 24 வசனம் 25 வசனம். Matthew chapter 1 verse 24 and 25. மத்தேயு 1 அதிகாரம் 24 வசனம் 25 வசனம். யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் மரியாள் அவர்கள் தன் முதற்பேரான குமாரனை பெருமளவும் அவளை மரியாள் அவர்களை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார். Matthew chapter 1 verse 24 and 25. And Joseph awoke from his sleep and did as the angel of the Lord commanded him and took Mary as his wife, but kept her, Mary, a virgin until she, Mary, gave birth to a son, and he called his name Jesus. வாசித்த இந்த தேவனுடைய வார்த்தையில் மரியாள் அவர்கள் தன்னுடைய முதற் பேரான குமாரனை பெரும் அளவு அவர்களிடத்தில் யோசேப்பு என்ற நீதிமான் சேராமல் இருந்தார் என்று வேதம் அறிவிக்கிறது.
From the word of the Lord God that we read right now, we are able to see that it clearly tells us that Joseph the righteous man did not join together with Mary until their firstborn Jesus was born. லூக்கா 2:7. Luke chapter 2:7. லூக்கா 2:7. அவள் மரியாள் அவர்கள் தன் முதற்பேரான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடம் இல்லாதிருந்தபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினார்கள். Luke chapter 2:7. And she, Mary, gave birth to her firstborn son. And she, Mary, wrapped him in cloths and laid him in a manger because there was no room for them in the inn. வாசித்த இந்த தேவனுடைய வார்த்தையில் மரியாள் அவர்கள் பரிசுத்த ஆவியினால் உருவாக்கப்பட்ட முதற்பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் பெற்றெடுத்தார்கள் என்று வாசித்த தேவனுடைய வார்த்தையில் நாம் பார்க்கிறோம். From the word of the Lord God that we read right now, we are able to see that Mary gave birth to a firstborn son, that is the Lord Jesus Christ. முதற்பேறு என்ற வார்த்தை கிரேக்க மொழியில் பிரோட்டோகோஸ் என்று சொல்லப்படுகிறது. The term firstborn in Greek is known as protokos. Protokos என்றால் முதற் பேரானவர் என்ற அர்த்தம். Protokos means the firstborn. ரோமர் 8:29. Romans chapter 8:29. ரோமர் 8:29. தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராயிருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். Romans chapter 8:29. For those whom he foreknew, he also predestined to become conformed to the image of his son, so that he would be the firstborn among many brethren. வாசித்த இந்த தேவனுடைய வார்த்தையில் பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற் பேரானவராயிருக்கும் பொருட்டு என்று அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். From the word of the Lord God that we read right now, we are able to see that God the Father wanted the Lord Jesus Christ to be the firstborn among many brethren. கொலோசியர் 1:15-18. Colossians chapter 1 verses beginning from 15-18. கொலோசியர் 1:15-18. அவர் அதிரசனமான தேவனுடைய தற்சொரூபமும் சர்வ சிருட்டிக்கும் முந்தின பேருமானவர். ஏனென்றால் அவருக்குள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துறைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டும் அவருக்கென்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிற்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலை நிற்கிறது,
அவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர், எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கும்படி அவரே இயேசு கிறிஸ்துவே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேருமானவர். Colossians chapter 1 verses beginning from 15 to 18. He is the image of the invisible God, the firstborn of all creation. For by him all things were created, both in the heavens and on earth, visible and invisible, whether thrones or dominions or rulers or authorities. All things have been created through him and for him. He is before all things, and in him all things hold together. He is also head of the body, the church, and he is the beginning, the firstborn from the dead, so that he himself will come to have first place in everything. எபிரேயர் 1 அதிகாரம் 6 வசனம். Hebrews chapter 1 and verse 6. எபிரேயர் 1:6. மேலும் தமது முதற் பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்தபோது தேவ தூதர்கள் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார். Hebrews chapter 1 and verse 6. And when he again brings the firstborn into the world, he says, and let all the angels of God worship him. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மரியாள் அவர்கள் மூலமாக ஒரு குமாரனாக பிறந்த போதிலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு முதற் பேரானவர் என்பதை நாம் பார்க்கிறோம். My dear beloved brothers and sisters, even though the Lord Jesus Christ was born into this world through Mary as the firstborn, he is the only begotten son of God the Father. இதை குறித்து நாம் தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சிகளில் தியானிப்போம். We will continue to meditate about this in our upcoming programs. கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். Let us close our eyes and submit ourselves into the hands of the Lord. எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற பரலோக பிதாவே, our most gracious and loving heavenly Father, ஆதியிலிருந்து பிதாவோடு இருந்த உம்மை இன்றைக்கு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்காக உம்மை தாழ்த்தி இந்த உலகத்தில் வெளிப்படுத்தினீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். Lord, you who were from the beginning with God the Father, you humbled yourself and you came down into this earth for our sake. We thank you for that. இந்த உலகத்தில் வாழ்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் பிதாவாகிய தேவனோடு இணையும்படியாக, உம்முடைய சாயலாக உம்மோடு கூட இணைந்து இந்த உலகத்தில் வாழும்படியாக, உம்மையே எங்களுக்காக இந்த உலகத்தில் அர்ப்பணித்திரே, இதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். Lord, we thank you for you submitted yourself, you humbled yourself, so that each and every one of us who are living in this world will be conformed to the image of God the Father. பிதாவின் முதற்பேரான நீர் இன்றைக்கும் உயிரோடு கூட எங்கள் நடுவில் வாசமாயிருக்கிறீரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். Lord, you who were the first only begotten Son of God the Father, you came down in order to be in our midst. We thank you for that. இன்றைக்கு உலகம் எங்கிலும் உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த விதத்திலெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அந்த இடத்திலெல்லாம் நீர் யார் என்பதை இப்பொழுது அவர்கள் ஆவியிலும் ஆத்துமாவியிலும் சரீரத்திலும் உணரும்படியான அற்புதங்கள் நடைபெறுவதாக. Lord, all around the world, from wherever your children are looking unto you and are crying out to you to reveal yourself, Lord, let your power be revealed in their body, mind, and soul, so that they may be able to know as to who you are in their lives. ஒவ்வொருவருடைய
மனக்கண்களும் திறக்கப்படுவதாக. Lord, let the inner eyes of each and everyone be opened. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் பரமபிதாவே. In Jesus' most precious name we pray. Amen. Amen. கர்த்தாமே தொடர்ந்து உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. May the Lord Jesus Christ continue to bless you. திரையில் காணும் விலாசத்திற்கு அல்லது தொலைபேசிக்கு நீங்கள் தொடர்பு கொள்வீர்களானால் கூடுதல் விவரங்களை உங்களுக்கு அறிவிப்போம். Hello dear viewers, join with us in celebrating the goodness of God.